வணக்கம் டெக்கேஸ். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஒரு வைஃபை ரவுட்டரோட ரிவ்யூ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். N300 ரவுட்டர் தான் இது. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 3 years வாரண்ட்டி அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் மாடல் நம்பர் N300 மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பின்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பீட் எவ்வளோ சப்போர்ட் ஆக போட்டிருக்காங்க, ஃபாஸ்ட் இன்டர்நெட். சைடில் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் ஸ்பெக்லாம் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம பாக்ஸ் ஓப்பன் பண்ணுவோம். பாக்ஸ் ஓப்பன் பண்ணோடனே நமக்கு இருக்கிறது குயிக் இன்ஸ்டாலேஷன் கைட். ஸோ இதை படிக்கலாம். நம்ம வீடியோ பார்த்தாலே தெரிஞ்சிடும் உங்களுக்கு எப்படி கான்ஃபிகர் பண்ணுறது. சார் இது கூடவே நமக்கு ஃபஸ்ட்டு இருக்கிறது பவர் அடாப்டர். கூடவே நம்மளுக்கு Cat6 கேபிளும் கொடுத்துருக்காங்க. ஒரு சிங்கிள் பேண்ட் போர்ட்டட் வைஃபை தான் இது. அப்புறம் நம்மளோட மெயின் டிவைஸ் இருக்குது. டச் அண்ட் ஃபீல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. லுக் வைஸ் சூப்பராக இருக்கும். டூயல் ஆண்டனா இருக்கிறதுனால நம்ம பேண்ட்வித் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். சிக்னல் கரெக்டாக கிடைக்கும். ஸோ இதில் பின்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ரீசெட் சுவிட்ச் விட்டுருக்காங்க. பவர் அடாப்டருக்கான போர்ட் இருக்குது. லேன் கனெக்ஷன் ஒரு கனெக்ஷனும் 4 லேன் போர்ட்டும் இருக்குது. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு இண்டிகேட்டர்ஸ் இருக்குது. ஸோ பவர் ஆனில் இருக்கா இல்லையா, பக்கத்தில் எல்இடிஸ் இருக்குது. கூடவே நம்ம வைஃபை கனெக்ட் ஆகிருக்கா இல்லைன்னு சொல்லிட்டு அதோட நோட்டிஃபிகேஷன் எல்இடி இருக்குது. ஸோ எப்படி கான்ஃபிகர் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஸோ இந்த ரவுட்டர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெப் ப்ரௌசர் மூலமாகவும் ஆக்சஸ் பண்ணலாம், மொபைல் ஆப் ஆக்சஸும் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் லாங்குவேஜ் செலக்ட் பண்ண சொல்லுது. ஸோ லாங்குவேஜ் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் அட்வான்ஸ் செட்டிங்ஸ் அண்ட் கண்டினியூஸ் இருக்குது. டேரெக்டாக நீங்கள் கண்டினியூ கொடுங்க. வயர்டாக கனெக்ட் பண்ணுமா ஒயர்லெஸ்ஸாக கனெக்ட் பண்ணுமான்னு சொல்லிட்டு 2 ஆப்ஷன் கேட்குது. ஸோ அதில் நீங்கள் வந்து வயர்டு கனெக்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் வைஃபை சூஸ் பண்ணிவிட்டு ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா DHCP இருக்கணுமா ஸ்டாட்டிக் ஐபி இருக்கணுமா சொல்லிட்டு கேட்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே டைனமிக் வச்சுக்கோங்க. ஆட்டோமேட்டிக் ஐபி எடுத்துக்கும். அதுவே வைஃபையோட நேம் வந்து கேட்கும். அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ டிஃபால்ட்டாக அவங்க கொடுத்துருக்க மாடல் நம்பரில் வரும். ஸோ இது நீங்கள் தேவைன்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதில் பாஸ்வேர்டு இருக்குது. ஸோ பாஸ்வேர்டு நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக வந்து இந்த வைஃபை ஆக்சஸ் பாயிண்ட்டை ஆக்சஸ் பண்ணுறதுக்கான யூசர் நேம் பாஸ்வேர்டு. ஸோ பாஸ்வேர்டு இங்கே சேஞ்ச் பண்ணுறதுனால இங்கே சேஞ்ச் பண்ணலாம். அப்ளை கொடுத்தீங்கன்னா ஒரு டைம் வந்து ரீஸ்டார்ட் ஆகும். இதோட டெக்னிக்கல் ஸ்பெக்லாம் வந்து இப்போ நான் ஒரு ஸ்க்ரீனில் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.